நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வால் மவுண்ட் கிளாஸ் செட்டு, அப்புறம் வந்துட்டு வால் மிக்சர் வந்துட்டு இப்போ இங்கே ஒரு மாடலாக கேட்டிருக்காங்க. எப்படின்னா ஃபாரின் மாடலாக கேட்டிருக்காங்க. ஃபாரின் நீங்கள் போனீங்கன்னா சென்ட்ராக தான் கிளாஸ் செட் இருக்கும், அப்போ ஒரு ஓரமாக பாத்ரூம் இருக்கும். ஏன் சென்ட்ராக கிளாஸ் செட் கேட்குறாங்கன்னா அந்த ஏரியா வந்துட்டு எப்பவுமே அந்த கிளாஸ் ஏரியா வந்து கொஞ்சம் காஞ்சி போய் ரஃபாக இருக்கும். இப்போ நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரியா இருந்தால் அந்த ஓரமாக வச்சுட்டு நம்ம குளிக்கிற தண்ணி வந்து அதில் போடுவோம். இப்போ வந்து குளிக்கிற தண்ணி பண்ணாமல் ஒரு பார்ட்டிஷன் போட்டு நம்ம பண்ண போகிறோம். அது என்ன அளவு, எப்படி பண்ண போகிறோம், என்ன லுக்கில் பண்ண போகிறோம் பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து வால் மவுண்ட் கிளாஸ் தான் நம்ம மாட்ட போகிறோம். வால் மவுண்ட் கிளாஸ் இப்போ நம்ம பண்ண போகிறோம். அடுத்து வந்து கன்சில் டேங்க் தான். அது எப்படின்ற உங்களோட காணிக்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள் வாங்க. நம்ம போட்டு மார்க் பண்ணிட்டு ஆல்ரெடி. இப்போ மார்க் பண்ணது உங்களோட மெஷர்மெண்ட் இன்னும் அளவு சொல்கிறேன் நம்ம. இது நல்லா நல்லா பெரிய பாத்ரூம் தான். இந்த பாத்ரூமில் வந்துட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு வந்து இங்கே தான் டாய்லெட் வேணும். இதெல்லாம் பாருங்க தெரியும், நல்லா க்ளீனாக தெரியும். இங்கே தான் டாய்லெட் வேணும், இங்கே வந்து பாத்ரூம் கேட்டிருக்காங்க. இப்போ தெரியும் உங்களுக்கு இந்த பாத்ரூமுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் வரும்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வால் கொடுக்குறதுனால பாத்ரூம் வந்து என்றைக்குமே நம்ம வந்து 36 இன்ச்சு விட்டுருணும். 36 இன்ச்சு விட்டுறோம், நம்ம பாத்ரூம் குளிக்கிறது கரெக்டாக இருக்கும். இது கரெக்டாக வந்து 3 அடி. நம்ம 3 அடியில் சென்டர் பண்ணி இதை போட்டிருக்கேன். சென்டர் பண்ணி போட்டு தான் நமக்கு குளிக்கிறதுக்கோ இது எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். அடுத்து தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு டாய்லெட்டோட வேஸ்ட் பார்ட்டு. இங்கே தான் நம்ம வால் மவுண்ட் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது நம்ம காடி எடுத்து நாளைக்கு இதில் போட்டுருவோம். இங்கே தான் கன்சில் டேங்க் வரும். இந்த இடத்துல கன்சில் டேங்க்கு அது லைன் கொடுத்துருக்கோம். அப்படியே வந்தீங்கன்னா பாத்ரூமில் வந்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா பாத்ரூம் வந்து ஹீட்டர் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அதுமாரி வால் மிஷின் கொடுத்துருக்கோம். வால் மிஷின் வந்துட்டு சில பேர் கமெண்ட் கேட்டாங்க, நீங்கள் அளவு சொல்ல மாட்டேங்கிறது. கரெக்டாக போட்டு பண்ண பாருங்கள். இதில் இருந்து 6 இன்ச்சு கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்களா 6 இன்ச்சு. இதுலேருந்து இதுக்கு 6 இன்ச்சு, இதுக்கும் 7 இன்ச்சு கொடுக்கணும். தெரிஞ்சு பாருங்க, உங்களுக்கு 7 இன்ச்சு தான் இருக்கும் பாருங்க. இதுக்கும் 7 இன்ச்சு கொடுக்கணும். 7 இன்ச்சு கொடுத்தோம்னா உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். அந்தமாரி உங்களுக்கு க்ளீனாக கட்டிங் போடுறதாலும் சரியா தெரியல. இதுதான் அது. இது வந்து 6 இன்ச்சு கொடுக்கணும், இது வந்து 7 இன்ச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி சில இதை கேட்டிருக்கீங்க, நீங்கள் அளவு சொல்ல மாட்டீங்க அப்படின்ட்டு. அதான் இப்போ உங்களை சொல்கிறேன். அந்த மாதிரி ஃப்ளோர்ல இருந்து ஒரு ஃப்ளோர்ல இருந்து 38 இன்ச்சு வைக்கணும் ஹைட். 38 இன்ச்சு ஹைட் வச்சோம்னா 38 இன்ச்சு ஹைட் வச்சோம்னா ஃப்ளோர் வந்துட்டு 7 இன்ச்சு ஏறும். 7 இன்ச்சு ஏறுச்சுன்னா நமக்கு வந்துட்டு 31 இன்ச்சு 30 இன்ச்சு கிடைக்கும், ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த ஃபினிஷிங் வந்துட்டு நம்ம கொடுக்கணும். இதை இப்போ கட்டிங் போட்டு படிக்கலாம் வாங்க, காமிக்கிறேன். ஓகே, இதே பாருங்க. இப்போ வால் மிக்சர் எல்லாமே உடைச்சாச்சு. உடச்சி இது பண்ணிட்டோம். இங்கே வந்து வால் மிக்சர் கீழே ஒரு டேப்பு. இது வந்து 6 இன்ச்சு இருக்கும், இது 7 இன்ச்சு இருக்கும். அடுத்து வந்து கிளாஸ் செட்டு போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. இது நாளைக்கு வந்து உடச்சி நாங்கள் இது டேங்க் வச்சுருவோம். அதேமாரி கீழே மார்க் பண்ண மாதிரி ஷவர் பாயிண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்க. சாரி, ஹீட்டர் பாயிண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்க. அதுமாரி ஹீட்டர் வந்துட்டு 7 மைஸ் டைல்ஸ் ஓட்டிங்கன்னா டைல்ஸ் கீழே தான் ஹீட்டர் பாயிண்ட் இருக்கணும். அதேமாரி ஷவர் வந்துட்டு அளவு வந்துட்டு 7 இன்ச், அதாவது 7 அடி இருக்கணும். நம்ம இதுக்கு இதோட 7 அடி டைல்ஸுக்கு மேலே இருக்கணும். அப்போ தான் நமக்கு குளிக்கணும்னா ஒரு ஆள் வந்து 6 அடினா 7 அடி வச்சு நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே தான் கன்சில் டேங்க் வரும். கன்சில் டேங்க் தான் கொடுத்துருக்கோம். இது இப்போ உடச்சி நான் கன்சில் டேங்க் படிக்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எப்படி படிக்கிறது காமிக்கிறேன். அந்தமாரி நான் பார்ட்டிஷன் சொன்னேன் பாருங்க. இங்கே வந்துட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதை பாருங்க, இது 3 அடி. அவங்க வந்து இங்கே வந்துட்டு கிளாஸ் டோர் போட போகிறாங்களா, சரி இது கிளாஸில் போட போகிறாங்க. கிளாஸில் போட்டாங்கன்னா நாம் வந்து இப்படி குளிக்கக்குள்ள எப்பவுமே அந்த டாய்லெட் வந்துட்டு உங்களுக்கு காஞ்சி போயே இருக்கும். ஸோ தண்ணி படாது. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம வால் மிக்சருக்கு நம்ம இது மார்க் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு டைவர்டர் வேணும்னு கேட்டுருக்காங்க. இதான் டைவர்டர். நம்ம டைவர்டர் இப்போ நம்ம மார்க் பண்ணி உடச்சி வச்சுருக்கீங்க பாருங்க. டைவர்டர் வந்து இப்படி தான் வரும். இந்த பொசிஷன் தான் ஒரு டைவர்டர். இதுதான் சேம் பொசிஷனு. இது வந்து லெஃப்ட் வந்து ஹார்ட்டு, இது வந்து ரைட் வந்து கோல்டு. இது ஸ்பவுட் வந்துடும், இது ஷவருக்கு போயிடும். டைவர்டர் வந்து நம்ம ஃபினிஷிங் தார்லேருந்து 4 அடி ஹைட்டில் வைக்கணும். ஸ்பவுட் வந்து நம்ம ஃபினிஷிங் தார்லேருந்து 32 இன்ச்சு வரும், 31 இன்ச்சு 32 இன்ச்சு வரும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ கன்சில் டேங்க்குக்கு எல்லாத்தையும் உடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த டேங்க் வந்துட்டு ஃபுல் ஆங்கிலோட செட்டிங்கு. அதை வீடியோவில் பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். ஃபுல் ஆங்கிள் செட்டிங்கு. நான் வேஸ்டேஜ் போடுறது எல்லாமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
முதல்ல நம்ம ஸ்டார்ட் வந்து நம்ம எப்பவுமே என்னோட ஸ்டைல் வந்து நான் வந்து ஹோல்ஸ் அதாவது உள்ள வர என்ட்ரில் தான் நான் பைப்லைன் போடுவேன். இப்போ நான் பைப்லைன் இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து வாஷிங் மிஷினோட பாயிண்ட் இது. அதனால வந்துட்டு கொஞ்சம் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்து என்றைக்குமே வந்து ஒரு 4 அடி ஹைட்டில் வைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த வாஷிங் மிஷின் மேலே கரெக்டாக ஒரு டேப் பாயிண்ட்டு. இந்த செவுரு கொஞ்சம் கோஸாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. நம்ம இது வந்து லைட்டாக ஹீட் பண்ணி தான் நம்ம அமுக்கணும். இதை எப்படி ஹீட் பண்ணி அமுக்கணும் பாருங்கள். இந்த செவுரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி வளைஞ்சி இப்படி வளைஞ்சி இப்படி கோஸாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி திட்டு பார்த்தீங்களா. அதனால தான் வந்து நம்ம இந்த பைப் ஸ்ட்ரெயிட்டாக போட முடியாது. அதுதான் நம்ம ஆப்ஷன் அடிக்க போகிறோம். அது எப்படி அடிக்கணும்னா தெரியுங்களா, இப்படி வளைஞ்சி இப்படி போய் பாருங்க. டேப் குடிச்சு எவ்வளோ கேப் பண்ணுறீங்களா, இந்த கேப் நம்ம அடிக்கணும். இதில் அவங்க தான் காமிக்கிறேன். இதெல்லாம் எடுத்து இந்த ஆணி வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம கரெக்டாக வரும். டைட் பண்ணிட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், செவுத்தோட ஊட்டி தான் இருக்குது. ஸோ பிரச்சனை கிடையாது. நம்ம இது வருங்க, இங்கே தான் வந்து நம்ம ஹீட் பண்ண இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஹீட் பண்ணி லைட்டாக அப்படி உள்ள அமுத்தினா போதும். சும்மா இப்படி அப்படியே லைட்டாக அப்படி ஹீட் பண்ணல பைப் சொன்னால் வளைஞ்சிடும். இந்தமாரி ஆப்ஷெட்டுக்கெலாம் வந்துட்டு நமக்கு எந்த ஃபிட்டிங் கிடையாது. நம்ம ஷூ போட்டாலும் சரி வராது, இது போட்டாலும் வராது. இதெல்லாம் லைட்டாக ஹீட் பண்ணி தான் நம்ம அமுக்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக அதோட இது வரும். எப்படி கரெக்டாக அந்த செவுரு மட்டத்துக்கு போய் போகும் பாருங்க, நீங்களே பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க அழகாக போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இது உள்ள அமைங்கிடுச்சு. ஸோ இந்த வளைவுக்கு வந்துட்டு நம்ம ஹீட் பண்ணி இதை அமைக்கிட்டோம். ஸோ நமக்கு இனிமேல் பிரச்சனை கிடையாது. நம்ம இங்கே ஒரு ஆணி, ஒரு சேஃப்டி ஒரு ஆணி வச்சுக்கலாம். இந்த டீ வந்துட்டு வாஷ் பேஷனுக்கு கோசம் நம்ம போட்டிருக்கோம். ஹீட்டருக்கு வச்சிருக்கோம் நான். இதே நம்ம இதில் இல்லை ஹீட்டரையும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபினாலக்ஸோட இது பிராண்டு தான் இது. ஸோ இது நல்லாயிருக்கும். ஸ்ட்ரெயிட் முதல்ல பார்த்துக்கணும். அதுதான் ஒட்டிட்டு நம்ம திருப்ப முடியாது. ஸ்ட்ரெயிட் மட்டும் பக்காவாக நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆணி அடிச்சிடலாம்.
கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகுனா நம்ம வந்து போட முடியாது. அதனால் இப்போ நம்ம இந்த ஆப்செட் போடுறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஆப்செட் போட்டால் இந்த லைன் இதில் கரெக்டாக போயிடும். அதனால தான் இந்த ஆப்செட் இது போடுறோம். சரிங்களா? டைவர்ட் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதில் டைவர்ட்டில் வந்து மெயினாக ஒன்று காமிக்க ஒன்று இருக்குங்க பாருங்க. இதுதான் ஷவருக்கு போகிறது. இங்கே பாருங்கள், இந்த அம்புகுறி உங்களுக்கு தெரியும். இது சும்மா சேஃப்டி கவரு. இந்த அம்புகுறி தெரியும். இந்த அம்புகுறி என்றைக்குமே ஷவருக்கு போகுதுன்னா மேல் நோக்கி தான் பார்க்கணும். தண்ணி எந்த டேரக்ஷனில் போதோ அந்த டேரக்ஷனில் தான் வந்துட்டு நம்ம இந்த அம்புகுறி பார்த்த மாதிரி வைக்கணும். புரியுதுங்களா? சேஃப்டி கல்ல கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த அம்புகுறி அந்த மாதிரி பார்க்கணும். அந்த மாரி இது வந்துட்டு சென்டர் பண்ணி வைக்கணும் கரெக்டாக. இந்த மாதிரி டைவர்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும். நம்ம மெயினாக எடுக்குள்ள கரெக்டாக நம்ம ஸ்ட்ரெயிட் பார்த்துக்கணும். ஸ்ட்ரெயிட் பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா இந்த கொஞ்சம் நம்ம இறக்கி ஏற்றி எடுத்தோம்னா நம்ம ஸ்ட்ரெயிட் வராது. அதனால் இப்படி ஒரு ஆளை பிடிக்க சொல்லிவிட்டு இந்த ஷவர் பீஸ் போடணும். ஷவர் பீஸ் சாணி அடிச்சிடணும். அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், இந்த பபுள்ஸ் தெரியும் உங்களுக்கு. பபுள்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கணும், சென்டராக இருக்கணும் பபுள்ஸு. அப்போ தான் நான் வந்துட்டு மெஷர்மெண்ட் மேலே கரெக்டாக எடுக்க முடியும். இது மட்டும் என்ன காரணம்னா, இது மட்டும் ஏன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குன்னா, இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டா நம்ம டைல்ஸ்லாம் ஒட்டின உடனே வந்துட்டு அந்த பிளேட் மாட்டக்குள்ளே கிராஸாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். அதனால தான் இப்போ மட்டும் இது பக்காவாக ஸ்ட்ரெயிட் பண்ணி நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். இந்த டைவர்டர் என்ன குத்தான் வருவதோ அதே குத்தான் வந்துட்டு ஷவருக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு நீட்டாக. ஏன்னா செக் பண்ணிட்டு போன நல்லது. கரெக்டாக இப்போ நீங்கள் நியூவாக பண்ணீங்கன்னா 38 இன்ச்சு வைக்கணும். 38 இன்ச்சு வச்சோம்னா ஃபினிஷிங் வந்து நமக்கு 31 இன்ச்சு ஸ்பவுட் கிடைக்கும். அது மெயின் நம்ம பார்க்க வேண்டியது தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு வைக்கணும் பாருங்க. ஃபைனலில் வந்துட்டு 31 இன்ச்சு நமக்கு ஃபைனலில் கிடைக்கும். அதான் சொல்ல 150 அடி 5 வாங்கிண்ணா. 6 12 3 16 ஸ்ட்ரெயிட். இப்போ இங்கே வந்துட்டு கிராஸ் ஆகிறதுனால ஹாட் வாட்டர் இப்படி தான் போட்டாகணும். இங்கே வந்து கிராஸ் ஆகிறது நமக்கு இங்கே ஒரு ஆப்செட் ஒன்று வருது. போட்டாச்சு. அது வந்து ஹீட்டர் போடலாம். ஹீட்டருக்கு நம்ம லெவல் வச்சு பார்த்துக்கணும்.
ஓகே, இப்போ பாருங்க ஹீட்டரும் போட்டாச்சு, வால் மிக்சர் போட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணோம், கலர் போட்டு பேக் பண்ணோம். இந்த மாரி வந்துட்டு பேக் பண்ணிடணும். நம்ம பேக் பண்ணிட்டோம்னா, பேக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி செக் பண்ணிட்டோன்னா முடிஞ்சுது. இப்போ நமக்கு பைப்பு சேஃப்டியாக இருக்கும், ஆடாமல் இருக்கும், நம்ம வைக்கிற அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதுமாரி லாஸ்ட்டில் வந்துட்டு இதுமாதிரி தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்துட்டுனா அது முட்டு முட்டாக இருக்காது. இல்லைன்னா அவங்க டைல்ஸ்காரங்க வந்து அப்படியே வச்சு கலர் கற்றுனாங்கன்னா நமக்கு வந்து உள்ளே போயிடும். அப்புறம் இது டைவர்டர் அப்புறம் உள்ளே போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே பாருங்கள், கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக 8.75 இருக்குங்களா, 18.75 இருக்குங்களா. இந்த குத்தா, இந்த பக்கத்து குத்தா வந்து வச்சு, இந்த பக்கத்து டேபிள்லேருந்து வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக 18.75 இருக்குங்களா. அதேமாரி இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் 18.75. அந்த மாதிரி இந்த ஸ்பவுட் பைப்பும் அதுவும் கரெக்டாக இருக்கணும். மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஹீட்டரும் போட்டாச்சு. உங்களுக்கு அப்படியே இந்த இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் பைப் லைன் போட்டிருக்கோம். எப்படி இந்த செவுருக்கு தகுந்த மாரி நம்ம ஹீட் பண்ணி பெண்ட் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள் பக்காவா. அப்புறம் வந்துட்டு இது வாஷிங் மிஷினோட பொல்யூஷன். இது வாஷிங் மிஷின் அதில் இந்த இந்த ஹைட்டில் வைக்கணும், கரெக்டாக 4 அடி ஹைட்டில் வைக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு ஒர்க்கு. இது வந்து ஃபினிஷிங்கில் அப்புறமா நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபினிஷிங் டைவர்டர் புஷ் பட்டன் போட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு இது காமிக்கிறேன். இதோட கண்டினியூ வந்து நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். எந்த வேலையாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நியூ வேலை, சிறு வேலை, எந்த வேலை இருந்தாலும் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அப்படி கீழே இருக்கிற நம்பர் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோட நம்பர் போட்டுருக்கோம், கான்டாக்ட் நம்பரு. அதில் போய் பாருங்கள். இல்லை டிஸ்பிளேலும் வரும், அதில் வச்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.